இயற்கையின் கோபத்திலிருந்து இந்த கோவில் எப்படி தப்பியது? 2013 ஜூன் மாதம் கேதார்நாத் இந்திய வரலாற்றின் மிக மோசமான பேரழிவை சந்தித்தது. பெருமழையால் ஏற்பட்ட வெள்ளமும் நிலச்சரிவும் கிராமங்களை முழுவதுமாக அழித்தன. ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். ஆனால் நூற்றாண்டுகளாக இமயமலையில் நின்ற கேதார்நாத் கோவில் மட்டும் அசையாமல் இருந்தது. வெள்ளத்துடன் உருண்டு வந்த ஒரு பெரிய பாறை கோவிலை அழிப்பதற்கு பதிலாக அதன் பின்னால் கேடயமாக நின்று நீரை திசை திருப்பியது. உள்ளூர் மக்கள் இது சிவபெருமான் வைத்த பாறை என்று நம்புகின்றனர். அறிவியலாளர்கள் கோவிலின் வலுவான கட்டமைப்பு மற்றும் அதன் இருப்பிடமே காரணம் என்கிறார்கள். ஆனாலும் நவீன கட்டிடங்கள் போது இந்த பழைய கற்கோவில் மட்டும் எப்படி உறுதியாக நின்றது? அது தெய்வீக சக்தியா அல்லது பண்டைய பொறியியலின் அதிசயமா?